கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். எனி டைம் என்கரேஜ்மெண்ட் சீரீஸில் உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்முடைய கர்த்தர் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார். ஸோ அதை குறித்து தான் நான் பேசலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா சொல்கிறார், நான் இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவர் ஒரு என்ன சொல்கிறது, கிரியேட்டிவ் தெய்வனாக இருக்கிறார். அதாவது புதிய ஐடியாஸ், புதிய புதிய பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு புதிய விதமாக சொல்யூஷன் செய்கிறவராக இருக்கிறார். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பண்ணுற தேவன் கிடையாது. அவருடைய மெத்தட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இயேசு உலகத்தில் வாழ்ந்த பொழுது உங்களுக்கு தெரியும், அவர் ஒவ்வொருத்தரை சொஸ்தமாக்கின விதங்கள், ஒவ்வொருத்தரோட இன்ட்ராக்ட் பண்ண விதம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் யுனிக்காக இருக்கிறோம். நீங்கள் ஒரு மாதிரி, நான் ஒரு மாதிரி, என்னுடைய குணம் வேற, உங்கள் குணம் வேற. ஸோ அதே மாதிரி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி அவர் புதிதாக சில காரியங்களை செய்கிறார். புதிய விதமாக ஒவ்வொருத்தரோடும் டீல் பண்ணுறார். ஸோ ஏன்னா ஆண்டவர் அவ்வளோ புதிதாக உருவாக்கத்தக்கதாக உருவாக்கும் தெய்வன் அவர். அவருக்கு ஐடியாஸ் இல்லாமல் போகிறவர் அல்ல, திட்டங்கள் இல்லாமல் போகிறவர் அல்ல. அவருக்கு உருவாக்குகிறதுலே வல்லவராக இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்வதில் தயக்கம் இல்லாமல் செய்வதற்கு நம்ம முன்னேறி செல்வது அவசியமாக இருக்கிறது. புதிய ஆரம்பங்களாக இருக்கலாம், புதிய உறவுகளுக்குள் செல்லும் பொழுது அப்படி ஒரு புதிய துவக்கமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம கவனிக்கணும்னா, ஏதாவது நம்ம புதிதாக ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி, ஆண்டவருடைய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு புதிதாக ஒரு காரியத்தையோ இல்லாவிட்டால் ஒரு இடத்திற்குள்ளோ நம்ம போகிறோம், இல்லை ஒரு குடும்பத்துக்குள்ளே புதிதாக ஒரு திருமணத்தின் நிமித்தமாக ஒரு புதிய உறவு நம்மளுக்கு உண்டாகிறது, அந்த குடும்பத்திற்குள்ளே போகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏதோ ஒன்று புதுசு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு எதிர்ப்பு வருகிறது. அது நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயுமே பார்க்கலாம், எல்லா இதுலேயுமே பார்க்கலாம். சும்மா நம்ம பாட்டில் எதையும் கண்டுக்காமல் ஏனோ தானோ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன் வச்சுக்கோங்க, ஒரு புது டீமுக்கு போகிறீங்க, இல்லை நான் சொன்ன மாதிரி திருமணமாகி ஒரு புதிய வீட்டுக்குள் போகிறீங்க, இல்லைனா ஒரு இடத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி இன்னொரு இடத்துல அங்கே போய் புதிதாக குடியேறுகிறீர்கள், இல்லைனா ஒரு புதிய நிலத்தை வாங்குறீங்க, ஏதோ ஒன்று புதுசாக உங்கள் வாழ்க்கையில் செய்கிறீங்க. அப்படி செய்யும் பொழுது முதலாவது நீங்கள் என்ன சந்திப்பீங்கன்னா, ஒரு எதிர்ப்பு வரும். இல்லைனா நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஒரு புதிய வெளிப்பாடு உங்களுக்கு வந்திருக்கிறது, புதிதாக ஒரு ஓப்பனிங் உங்களுக்கு ஒரு சபையில் உங்களை பேசுறதுக்காக அழைத்திருக்கிறார்கள், இல்லாட்டினா புதிதாக ஒரு ஜனங்களிடையே சென்று ஊழியம் செய்வதற்கு ஒரு வழி உங்களுக்கு திறந்திருக்கிறது. அப்படி திறந்து நீங்கள் அப்படிதான் சரி, ஒரு பெரிய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, புதிதான ஒரு இடத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போவீங்க. அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வரும். ஸோ அப்படி ஏன் அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் என்ன பண்ணிடுறோம், அந்த எதிர்ப்பு ஆவிக்குரிய மண்டலத்தில் உண்டாகிற ஒரு எதிர்ப்பாக இருக்கிறது. அதாவது பிசாசின் கிரியைகள் நிமித்தமாக, இருளான காரியங்கள் நிமித்தமாக ஆவிக்குரிய மண்டலத்தில் தான் என்ன சொல்றது, அதாவது அன்சீன் ரெல்ம் அப்படின்னு சொல்கிறோம், காணக்கூடியாத உலகம். ஸோ காணக்கூடியாத உலகத்தில் தான் ஆண்டவரும் வாசமாக இருக்கிறார். அங்கே தான் என்ன பண்ணுது, இருளான கிரியைகளும் அங்கேருந்து நம்மளை ஆட்டி படைக்க நினைக்கிறது. ஸோ இது காண்கிற உலகம், நம்ம பார்க்குறது எல்லாமே காண்கிற உலகம். ஆனால் காணக்கூடாத ஒரு உலகம் இருக்குது. ஸோ காணக்கூடாத உலகம், எந்த உலகத்தோடு நம்ம கனெக்டடாக இருக்கிறோமோ, எந்த உலகத்தோடு எந்த உலகத்தோடு அந்த அவேர்னஸ் நம்மளுக்கு இருக்கிறதோ, அந்த உலகத்தின் காரியங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பிசாசின் அந்த இருளான காரியங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருந்தோம்னா, அந்த இருள் தான் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொள்ளுமே தவிர, பரலோகத்தின் காரியங்கள், தேவனுடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதற்கு சாத்தியம் இல்லாமல் போயிடுது. அதுதான் முக்கியம். ஸோ ஆவிக்குரிய உலகத்தில் நம்ம யாரோட கனெக்டடாக இருக்கிறோம், ஆண்டவரும் ஆவியாய் தான் இருக்கிறார். ஸோ அவரோட கனெக்டடாக இருக்கிறோமா? ஸோ ஆண்டவரோடு கனெக்டடாக இருக்கும் பொழுது அவருடைய காரியங்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதற்காக காரியங்கள் சாத்தியமாகிறது. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் நான் சொன்ன மாதிரி புதுசாக ஒரு இடத்துக்கு போன உடனே அங்கே ஏன் பிரச்சனை கிளம்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை புதுசாக ஏதாவது செய்யும் பொழுது ஒரு பிரச்சனை ஏன் உருவாகுதுன்னா, அந்த இடத்துல இருக்கிற இருளான காரியங்கள், அந்த இடத்துல ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற பிசாசின் கிரியைகள் நம்மளை அப்போஸ் பண்ண ட்ரை பண்ணோம்.
ஸோ அதனால நீங்க வந்து இப்போ இத நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வந்து ஒருவேளை புதுசா ஏதோ ஒரு காரியத்துல ஈடுபடுறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ நீங்க அப்படி போ அத பண்ண ஆரம்பிக்க ட்ரை பண்ண போறீங்க. உடனே உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வருது. அது ஏன் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு வருதுன்னா, அந்த டெரிட்டரி அந்த ஏரியால இருக்கிற சில இருளான காரியங்கள் உங்கள வந்து அப்போஸ் பண்ணது. "ஏய் இது என் இடம். இந்த ஏரியா என் ஏரியா. உள்ள வராத. உன்ன வந்து நான் விடமாட்டேன்." அப்படின்ட்டு வந்து ட்ரை பண்றது தான் வந்து அந்த முதலாவது நீங்க சந்திக்கிற எதிர்ப்பு. இது வேதத்துல எல்லா இடத்துல நான் இதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது, வேதத்துல எந்த சப்ஜெக்ட், எந்த அ சிச்சுவேஷன், எந்த ஸ் அ சூழ்நிலைகள், என்ன சொல்றது? எந்த சிச்சுவேஷன் எடுத்து பார்த்தாலும், எந்த சிச்சுவேஷன் எடுத்து பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வந்து இந்த மாதிரியான இருளான ஃபர்ஸ்ட் ஒரு எதிர்ப்பு வர்ற மாரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஈசாக்கு எடுத்துக்கோங்க. ஈசாக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அ பஞ்ச காலத்துல வந்து அங்க போய் விதை விதைக்கிறான். அங்க வந்து அவனுக்கு அறுவடை கிடைக்கிறது. அப்புறம் போய் அங்க துறவுகள தோண்டுறான். உடனே அங்க ஒரு எதிர்ப்பு. அங்க வந்து எல்லாம் துறவுகள மூடி போடுறானுங்க. "ஏய் இது எங்களுடைய தகப்பனுடைய துறவு. உன்னுடையது கிடையாது." அது ஆக்சுவலா ஆபிரகாமுடையது, அவனுடையது தான். அத போய் தொறக்கிறான். உடனே மூடி போடுறாங்க. நம்மளுக்கு அது தெரியும். ரெகோபோத் அந்த காரியங்கள். அது வந்து ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அங்க பார்த்தீங்களா, ஏன் எதிர்ப்புன்னா, அந்த இடத்துல இருக்கிற இருளான கிரியைகள்னா நீங்க உடனே பிசாசு, பேய் வந்து அப்படியே வந்து தத்ரூபமா வந்து எதிர்க்கணும் இல்ல. இந்த மாதிரியாக மனிதர்களை தூண்டிவிட்டு, ஏன்னா அவங்களுடைய ஆத்துமாவோ இல்லாவிட்டால் அவங்கள் வந்து அந்த காரியங்களை அதனோடு அவங்களை அறியாமலோ, அறிந்தோ அறியாமலோ அந்த இருளான காரியங்களுக்குள் இருக்கிறதுனால, அவங்கள தூண்டிவிட்டு இப்படி நம்மள வந்து ஏதாவது கெடுத்து போடணும். ஏன்னா, இவன் நம்மளுக்குள்ள வந்துட்டான்னா, இங்க பரலோகத்தின் காரியங்கள் வெளிப்பட ஆரம்பிச்சுரும். பரலோகத்தின் கலாச்சாரத்தை இவன் நிறுவிருவான் இந்த இடத்துல. இவன உள்ள விடக்கூடாது அப்படின்னு, முதல்ல என்ன அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கிற இருளான காரியங்கள் வந்து ஈசாக்குக்கு எதிர்ப்ப கொண்டு வருது. ஓகேங்களா? இன்னும் தாவீத எடுத்துக்கோங்க. தாவீது வந்து கோலியாத்தை சண்டை போடுறதுக்காண்டி வரான். அப்பதான் வந்து உள்ள வந்து சண்டை போடன்னு கூட சொல்லல. அந்த ராணுவங்கள் படையா இருக்கிற இடத்துல வந்து என்னதான்ப்பா பிரச்சனைன்னு கேட்கிறான். உடனே அவங்க அண்ணன் என்ன சொல்றான்? "ஏய் நீ இங்க வந்ததுன்னு எதுக்கு எனக்கு தெரியும்டா. நீ இங்க ஏன் வந்தன்னு எனக்கு தெரியும். நீ அகங்காரம் புடிச்சவன்" அப்படின்னு சொல்றான். ஸோ பார்த்தீங்களா? அவன் வந்து சும்மா தற்செயலா தான் வந்தான். ஆனா உடனே அங்க இருக்கிற கிரியைகள் அதேதான் இருளான கிரியைகள். இவன் வந்து இந்த கோலியாத்த வீழ்த்துவதற்கான வல்லமை பொட்டன்ஷியல் இவனுக்குள்ள இருக்கிறது. அப்படிங்கிறத அங்க இருக்கிற இருளான காரியங்களுக்கு இருளின் கிரியைகளுக்கு தெரிந்துவிடும். ஸோ அதுதான் இது மெயினா நான் ஒரு காரியத்த சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஸோ முக்கியமா வந்து நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்திருப்போம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் யார்? புது சிருஷ்டி. மனுஷர்கள் அல்ல. நம்ம மனுஷங்களே கிடையாது. ஆக்சுவலா வேதத்தின்படி பார்த்தா ஒரு புது சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள். ஸோ நான் வந்து புது சிருஷ்டி அப்படின்னு உணர்ந்தவன், அப்படின்னு வெளிப்பாடு கிடைத்த ஒரு மனிதன் புதிதாக ஒரு காரியத்தை நடப்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அங்க இருக்கிற இருளான காரியங்களால் சும்மா இருக்க முடியாது. யூ வில் ராட்டில் தேர் கேஜ். ஆங்கிலத்துல அப்படி அழகா சொல்லப்படுவாங்க. அதாவது கூண்ட பிடிச்சுட்டு இப்படி ஒரு ஆட்டுனா உள்ள இருக்கிற மிருகங்களோ, பறவைகளோ என்ன ஆகும்? அப்படியே தட தட தடன்னு என்ன பண்ணணும்னு தெரியாம வந்து பயந்துரும். அந்த மாதிரி தான். ஸோ நீங்களும் நானும் நம்ம யாரு கிறிஸ்துவுக்குள் வேதத்தின்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். உலகத்தின் காரியங்களுக்கு வேர்ல்ட்லி சிஸ்டமுக்கு நம்ம வந்து அடிமைகள் அல்ல. உன்னதத்திலே அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றின் மீது நம்மளுக்கு அதிகாரம் இருக்கிறது. எதற்கும் நம்ம எதற்கும் நம்ம வந்து அடிபணிய வேண்டாம். அப்படிங்கிற அந்த வெளிப்பாடுல நம்ம இருக்கோம்னா, நம்ம எங்க போய் நம்ம ஏதாவது ஒரு புதுசா ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, இல்ல புதுசா ஒரு இடத்துக்கு போனோம்னா, அங்க இருக்கிற இருளான காரியங்களால சும்மா இருக்க முடியாது. ஏன்னா அதுங்களுக்கு தெரியும். இவன் வர்றவன் சாதாரண ஆள் கிடையாது. இவன் சாதாரண கிறிஸ்தவன் கிடையாது. பெயர் கிறிஸ்தவன் கிடையாது. இவனுக்கு தான் யார் என்பது தெரியும். அவனுக்குள்ள இருக்கிற வல்லமை என்னன்னு தெரியும். அதிகாரம் என்னன்னு தெரியும். கொஞ்ச நாள்ல நம்மள இந்த இடத்த விட்டு விரட்டிருவான். அதனால அவன உள்ளேயே வரவிடக்கூடாது அப்படின்னு உடனடியா நம்மள வந்து என்ன பண்ணும்? அட்டாக் பண்ணும். ஸோ சில பேர் என்ன பண்ணிடுறோம், இது தெரியாம, இது கர்த்தருடைய சித்தம் இல்ல போல. நான் முதல் அடி தான் எடுத்து வச்சேன். உடனே 2 அடி பின்வாங்கத்தக்கதான ஏதோ ஒண்ணு நடக்குது. இது நல்ல சகுனம் இல்ல. இது கர்த்தருடைய சித்தம் இல்ல போலன்னு நம்ம பின்வாங்கிறோம். இல்ல. அன்னைக்கு தாவீது வந்து அவனுடைய அண்ணனுடைய சத்தத்தை கேட்டு, சரி நான் இந்தா குடுத்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு போயிருந்தான்னா, அன்னைக்கு வந்து அங்க ஒரு பெரிய ரட்சிப்பை இஸ்ரவேலுக்கு அவன் பெற்றுக் கொடுக்க முடிந்திருக்காது. ஆனா அவனுக்கு தெரியும் தான் யார் என்பது. ராஜாவின் அபிஷேகத்தை பெற்றவன். இந்த நாட்டை நிந்தையிலிருந்து இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிற இந்த கூட்டத்திலிருந்து மீட்கத்தக்கதான வல்லமை எனக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்த உடனேயே, அங்க இருக்கிற இருளான கிரியைகள்லாம் என்ன ஆயிருச்சு, அவன எப்படியாவது வெளிய தொரத்தணும்னு அவன் அண்ணன் மூலமா
அவனை வந்து பேசு. இதை இன்னும் எதனாலும் பார்க்கலாம். நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வராங்க. எத்தனை தடைகள், எரிகோ எரிகோ தடையா வருது. எரிகோ இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, கிங் ஆஃப் சீதோன், ஓக் அப்படின்லாம் ஒரு ராஜாக்கள், அவங்களாம் உள்ள விடமாட்டோம், நீங்களாம் எதுக்கு எங்க தேசத்துடைய போகணும், இல்லை விடமாட்டோம், அவங்க சும்மா தான் கடந்து போறோம்னு சொல்றாங்க, இல்லை விடமாட்டோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ எல்லாம் அதெல்லாம் ஏன்னா அந்த டெரிட்டோரியல் ஸ்பிரிட்ஸ் இல்லாட்டா அந்த அந்தந்த ஏரியாக்கள்ல இருக்கிற அந்த இருளின் கிரியைகள், இருளின் ஆவிகள், அதுங்க வந்து நம்மளை உள்ள வளர விடாமல் பண்ணும்படியாக நம்மளை ஏன்னா இவன் வந்தா ஒரு விடுதலையை கொண்டு வந்துருவான், அவனுக்கு மாத்திரமல்ல ஜனங்களையும், அங்க இருக்கிற ஜனங்களையும் விடுவித்து விடுவான், பரலோக ராஜ்யம் அந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற பயத்தினால அதுங்க வந்து ஏதாவது பண்ணி நம்மளை வந்து அந்த இடத்த விட்டு துரத்தி விட ஆரம்பிக்க ட்ரை பண்ணும். ஏன்னா இயேசுடைய வாழ்க்கையை பாருங்க, படகுல இருந்து போறாங்க, அப்பவே இவர் வர போறாருன்னு பிசாசு என்ன பண்றான், காற்றையும் இதையும் பண்ணி படகை அமுக்கி வச்சு எப்படியாவது பயங்காட்டி உங்களை அனுப்பிடலான்னு பார்க்குறேன். இல்லை, இயேசு உள்ள வந்துட்டார். உடனே அங்க இருக்கிற பிசாசுங்க தன்னுடைய வாயினாலேயே சொல்லுது, ஓ உன்னதமான தேவனுடைய குமாரனே இயேசுவே, காலம் நிறைவேறுவதற்கு முன்பதாக எங்களை வேதனைப்படுத்த வந்தீரோ. ஸோ இன்னைக்கு நீங்களும் நானும் புதிதாக ஏறெடுக்கும் பொழுது, புதிதாக ஏதோ ஒரு காரியத்தை செய்ய நம்ம நிர்ணயம் பண்ணும் பொழுது, புதிதாக ஏதாவது ஒரு துவக்கத்தை செய்யும் பொழுது, புதிதாக ஒரு குடும்பத்திற்குள்ளாக நம்ம ஒரு உறவு வைத்துக் கொள்ளும் போது, புதுசாக ஒருத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகும் பொழுது, உடனடியாக அவர்களுக்கு பின்னாடி இருக்கிற கிரியைகள்லாம் என்ன ஆகுது, இப்படிதான் கத்துது, ஓ இயேசுவின் குமாரனா இருக்கிற பிளெஸ்ஸிங், கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிற பிளெஸ்ஸிங்கே, கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிற ஆபிரகாமே, நீங்க வந்துட்டியா அப்படின்னு அலறி என்ன பண்ணுது, நம்மளை இவங்களை விடக்கூடாது, காலம் நிறைவேறுவதற்கு முன்பதாக எங்களை வேதனைப்படுத்த இங்க வந்துட்டியா, போயிடு அப்படின்னு சொல்றதுக்காண்டி என்ன பண்ணுது, அங்க இருக்கிற ஜனங்களை ஏவி விடுறது, இல்லைன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகளை மாறாக நடக்க வைக்கிறது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு அடி வாங்குறீங்க, ஒரு சமத்தியாக நீங்கள் எதிர்பாராத ஒரு அடி மாதிரி உங்களுக்கு உழுதுன்னா, அது யார் ஒன்றும் இல்லை, தட் எனிமி இஸ் ட்ரைங் டு டிஃபெண்ட் த டெரிட்டரி. இந்த கிறிஸ் வாலட்டன் அப்படின்னு அமெரிக்காவில் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, அவர் அப்படி தான் சொல்லுவார். ஸோ த டெரிட்டரியல் பேட்டில் என்ன பண்ணுதுங்களா, தே ட்ரைங் டு டிஃபெண்ட் த டெரிட்டரி. பெஸ்ட் எக்ஸாம்பிள் கானான் தேசத்திலே பார்க்கலாம். கானான் தேசத்துக்குள்ளே போகிறாங்க, ஆண்டவர் என்ன சொல்கிறார், அங்கே இருக்கிற ராட்சதர்களை நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள வந்து அந்த தேசத்தை விட்டு துரத்துவதற்கான வல்லமையை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நீங்கள் தான் போய் சரி அவங்கள என்ன பண்ணணும், துரத்தணும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம பொருளாதாரத்திலும் சரி, இல்லைன்னா நம்ம மற்ற ஜனங்களோடு வைத்திருக்கிற உறவுகளும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து புதிதாக ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது, புதிதான ஒரு துவக்கத்துக்குள்ளாக நம்ம செல்லும் பொழுது, அங்கே இருக்கிற அந்த டெரிட்டோரியலா இவ்வளவு நாள் நான் தான் இந்த இடத்த ஆண்டு கொண்டுட்டு இருந்தேன், இவ்வளவு நாள் நான் தான் இந்த ஆளுக்கு நான் தான் ராஜாவா இருந்தேன், இவ்வளவு நாள் இந்த குடும்பத்தை என் கைக்குள்ள வச்சிருந்தேன், இவ்வளவு நாள் இந்த சபையை என் கைக்குள்ள வச்சிருந்தேன், இவ்வளவு நாள் இந்த பட்டணத்தையே என் கைக்குள்ள தான் ஆண்டு கொண்டு இருக்கிறேன், இவன் உள்ள வந்துட்டான்னா இவன் என்ன இங்க சும்மா இருக்க மாட்டான், இயேசுவின் வல்லமையினால என்ன இங்க இருந்து விரட்டிடுவான், பரலோகத்தின் ராஜ்யத்தை இங்க வந்து ஸ்தாபித்து விடுவான், அதனால இவனை உள்ள வரக்கூடாதுன்னு அந்த டெரிட்டோரியை டிஃபெண்ட் பண்றதுக்காக. இப்போ இந்தியாவுக்குள்ள சைனாக்காரன் வந்தா நம்ம என்ன பண்றோம், சும்மா இருப்போம், இல்ல உடனடியாக என்ன பண்றோம், வான் பண்றோம், இல்லாட்டி ஏதாவது ஏவுகணை இதுங்கெல்லாம் கொண்டு போய் ஏதாவது சண்டைக்கு போறோம். அதே மாதிரிதான். ஸோ பிசாசு, ஏன்னா உலகமானது பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கிறது. ஸோ நம்ம எங்க போனாலும் அது யாரோட கையில தான் இருக்கு, உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது. ஸோ நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், அந்த பொல்லாங்கனுக்குள் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும்படியாக நீங்களும் நானும் வெளிச்சமா இருக்கிறோம், நீங்களும் நானும் வெளிச்சமா இருக்கிறோங்கிற அந்த அறிவு நம்மளுக்கு இருக்கணும். அந்த வெளிப்பாடு நம்மளுக்கு இருந்தாதான் நம்ம தைரியமா சென்று இருளை அகற்ற முடியும். அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இருளை பார்த்து பயந்து ஓடி வந்துடக்கூடாது, அந்த எதிர்ப்பை பார்த்து பயந்து ஓடி வந்துடக்கூடாது. எதிர்ப்பு இருக்குன்னா நீங்க சரியா தான் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அங்க இருக்கிற அந்த இருளின் கிரியைகள், அந்த ஆவிகள் அதனோட ஏரியாவை டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணும். எப்படியாவது இவனை ஏதாவது பண்ணி இவனை இங்க இருந்து என்ன பண்ணிடலாம், துரத்தி விட்டுறணும் அப்படின்னு ட்ரை பண்ணும். இதே தான் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்படி சண்டை அப்படி நம்ம துரத்தி விட அதுங்க ட்ரை பண்ணுறது உண்மைதான். ஆனால் முடிவு என்ன ஆகுதுன்னா, அது ஆண்டு கொண்டு இருந்தது பாருங்க, அதிகாரத்தை செலுத்தி கொண்டு இருந்து பாருங்க ஜனங்கள் மீது, அந்த ஏரியா மீது, அந்த சபைகள் மீது. நம்ம அங்கே போயிட்டோம்னா ஒரு புது சிருஷ்டியாகி நீங்களும் நானும் உன்னதத்திலே அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிறோம், உன்னதத்திலிருந்து இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறோம் என்ற அந்த அறிவு, அந்த வெளிப்பாடு உள்ள நீங்களும் நானும் அங்கே போயிட்டோம்னா அவனுடைய அதிகாரத்தை பிடுங்கி நம்ம அந்த அதிகாரத்தை நம்ம என்ன செய்திருவோம், எடுத்துக்கொள்ளுவோம். இதை தான் யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். யோசேப்பு போத்திபாரனுடைய வீட்டுக்கு வந்து விற்கப்படுகிறான். ஸோ நம்ம அங்க பார்க்குறோம், அதை வாசிச்சிடுறேன். ஆதியாகமம் 39
ஆதியாகமம் 39 பார்த்தீங்கன்னா, போத்திபாரின் வீட்டுக்கு யோசேப்பு வந்து கொண்டு செல்லப்படுகிறான். 5ஆம் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு. ஸோ என்ன பண்றான் போத்திபாரு, அவன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனா வச்சுட்டான். அப்போ யோசேப்பு அங்க வர்றதற்கு முன்பதாக யார் அந்த பொறுப்புல இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன்னா, அவனோட மனைவி தான் அதை வந்து அந்த பொறுப்புல இருந்திருப்பா. ஏன்னா ஒரு வீட்டுக்கும் உண்டான எல்லாவற்றையும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இருக்கான்னா, கணவன் மனைவி. கணவன் வந்து இப்படி வேலைகள்லாம் வந்து பிஸியா இருக்கிற ஒரு ஆளு பெரிய பதவியில இருக்கான்னா, அப்போ வீட்டோட பொறுப்பு யார் கையில தாங்க இருக்கும்? மனைவியினுடைய கையில தான் இருக்கும். ஆனா இங்க பார்க்கிறோம் யார் கைக்கு போயிருச்சு அது? யோசேப்பினுடைய கைக்கு போயிருச்சு. அதனால தான் அவன் மனைவி என்ன பண்றா, இவன் வந்து என்னுடைய அதிகாரத்தை இவன் புடுங்கிட்டான். என் கையில உள்ள அந்த ஆட்சியை இவன் புடுங்கிட்டான். அதனால இவனை வந்து இங்கிருந்து துரத்திரணும் தான் அவன் மேல் கண் போட்டு அந்த மனைவியை கொண்டு மனைவி நல்லவளோ கெட்டவளோ தெரியல. ஆனா அந்த மனைவிக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்கிற அந்த இருளின் ஆவிகள் என்ன பண்ணுச்சுங்கன்னா, நம்ம இவ்வளவு நாள் இந்த போத்திபார் குடும்பத்தை நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தோம் இந்த மனைவியை கொண்டு. ஆனால் இன்னைக்கு இஸ்ரவேலின் தேவனை அறிந்திருந்த ஒரு மனிதன் வந்தது நிமித்தமாக அந்த அதிகாரம் யார் கைக்கு போயிருச்சு? அவன் கைக்கு போயிருச்சு. அதனால இவளை தூண்டி விட்டு அவனை இந்த இடத்தை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு கிரியை செய்ய ஆரம்பிச்சதுங்க. ஸோ அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் என்ன ஆகுறதுன்னா, புதிதாக நம்ம அப்படி செல்றோம். ஒரு ப்ரமோஷன் கிடைச்சு ஒரு புதிதா நம்முடைய அலுவலகத்துல வேற டீம் மாறலாம். இல்ல வேற இடத்துக்கு நம்ம புதிதாக போஸ்டிங் பண்ணப்பட்டு செல்லலாம். இல்ல வேற ஆபீஸ்க்கு நீங்க புதுசா போலாம். ஸோ அப்படி போன உடனே வந்து அங்க சில பேர் உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. சில பேர் வந்து நீங்க செய்கிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க கண்டு கலங்கிடக்கூடாது, துவண்டக்கூடாது. அதெல்லாம் என்ன உங்களுக்கு அப்படின்னா என்ன புரியுதுன்னா, சரி இங்க இருக்கிற இருளின் காரியங்களுக்கு நான் வந்தது பிடிக்கல. அதனால கிரியை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால நீங்க அந்த மனிதர்களை வந்து ஒரு நாளும் வந்து ஹேட் பண்ணக்கூடாது. அந்த மனிதர்களை நீங்க வந்து, இவனுக்கு தான் இவன் இப்படிப்பட்ட பொறாமை பிடிச்சவனா இருக்கிறான். இவன் இப்படிப்பட்ட கெட்டவனா இருக்கிறான். நல்ல எண்ணம் பிடிச்சவன் இல்ல அப்படின்னு நீங்க இல்ல. அது அவங்களுக்கே தெரியாது. பிகாஸ் தேர் அண்டர் த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த ஈவில் ஒன். அவங்களை அறியாமலேயே அவங்க வந்து அந்த இருளோடு சம்பந்தப்படுத்திக் கொள்ளப்பட்டவர்களா இருக்கிறபடினாலே, வெளிச்சத்தின் பிள்ளைகளா இல்லாமல் இருளின் பிள்ளைகளாய் அவங்களை அறியாம இந்த உலகத்தின் சிஸ்டம், உலகத்தின் கலாச்சாரத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுனால அவங்க வந்து அப்படி பண்றாங்க. ஸோ அதனால அவங்களை வெறுப்பதினாலயோ, அவங்கள்ட்ட போய் சண்டை, அதான் நம்மளுக்கு தெரியுமே, பவுல் எழுதுறாரு எபேசியர் 6ல, நம்மளுடைய போராட்டம் எதனோடும் இல்ல, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல அப்படின்னா இதுதான். இதை மீன் பண்ணி தான் எழுதுறாரு. இதே இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன கேர்ஃபுல்லா இருக்கணும்னா, செலவாட்டி நம்மளும் அந்த மாதிரி இருளின் பிள்ளைகளாய் உலகத்தின் சிஸ்டம்ஸை இது பண்ணிக்கிட்டு உலகத்தோடு நம்ம ஒத்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, நம்மளும் வந்து எப்படி ஆயிருவோம்? அந்த இருளின் கிரியைகளை போல கிரியை செய்து நம்மளும் ஆண்டவருடைய பிள்ளைகளை வந்து எதிர்க்கிறவர்களாய், நம்மளை அறியாமலேயே பொறாமையின் மீதோ, இல்ல அவங்களுக்கு ஏதாவது கேடு விளைவிக்கணுன்ற ஒரு எண்ணத்திலோ, அப்படி நம்மளே ஆவறதற்கும் பிசாசு நம்மளை தன்னுடைய கரத்திலே வைத்து பயன்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாய் அமைந்துவிடும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் சவுல். ஸோ அதனால நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவரோடு கூட நம்ம உறவில் இருந்தாதான், நம்ம அந்த மாதிரி பிசாசின் கிரியைகளுக்கு நம்மளை அறியாமலே வந்து மாட்டிக்கொண்டு நம்ம நினைச்சுக்கிறோம் எல்லாரும் செய்யறதுதாங்க. ஒரு புதுசா ஒருத்தன் வந்தா என் இடத்த அவன் பிடிச்சிடக்கூடாதுன்னு நான் என் வேலையை தக்க வைத்துக் கொள்ளணும்னு நான் அப்படி வந்து செய்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இல்ல, அது வந்து நீங்க உலகத்தின் கலாச்சாரத்தோடு இணைந்து செயல்படுகிறதுனால பிசாசின் கிரியைகளுக்கு உங்களை நீங்கள் உட்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வழியை நீங்க வந்து உண்டாக்கி இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால இன்னைக்கு நான் அதை தான் சொல்றேன். விசேஷமாக நீங்க புதிதாக ஏதாவது ஒரு துவக்கத்தை நீங்கள் செய்திருப்பீர்களானால் உங்களுக்கு வந்து எதிர்ப்பு வரும். அதை கண்டு ஆச்சரியப்பட வேண்டாம். மனிதர்கள் மூலமா வரலாம், ஏன் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமா வரலாம். ஸோ உடனே வந்து ஐயோ இது ஆண்டவர் சித்தம் இல்லை போல, நான் தப்பா செஞ்சுட்டேன் அப்படின்ட்டுலாம் நினைச்சிட்டு விட்டுட்டு ஓடிடாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்ன, வாட் இஸ் ராங், வாட் இஸ் கோயிங் ஆன், என்ன நடக்குதுங்க, எனக்கு புரியல, எனக்கு வெளிப்படுத்துங்க. ஆவியானவரே நீங்க வெளிப்படுத்துங்க. உம்முடைய ஆவியினால் நான் நடத்தப்படணும். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, ஸோ ஆவியானவர் நம்ம நடத்தணும். ஸோ அவருக்கு ஒப்பு கொடுங்க. எனக்கு தெரியல ஆண்டவரே, எனக்கு புரியல, நீங்க எனக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வந்து வெளிப்படுத்துவார். இது வந்து ஆவிக்குரிய உலகத்திலிருந்து வருகிற அட்டாக்கா, இல்லை என்ன ஏது என்னன்னு ஆண்டவர் வந்து உங்களுக்கு நிச்சயமா வெளிப்படுத்துவார். ஸோ கர்த்தர் நம்மளுக்கு முன்பதாக. ஸோ இதை குறித்து உடனே நீங்கள் வந்து பயந்துடக்கூடாது. ஐயோ அப்போ புதுசாக நான் எதுவுமே செய்யக்கூடாதா, ஏதாவது நடந்துருமா அப்படின்லாம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் நம்மளுக்கு முன்பதாக செல்கிறார். தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னே. இது ஒரு
இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயம் அது. ஸோ நீங்க பார்த்த உடனே அப்படி இந்த வெளிப்பாடு உங்களுக்கு இல்லன்னா, நீங்க ஏதாவது எதிர்ப்பு இந்த மாரி வந்தோம்னா பயந்துருவீங்க. ஆனா, அந்த வெளிப்பாடு இருக்குன்னா நீங்களே சிரிப்பீங்க. "ஹேய்! என்ன என்ன வந்து என்ன எதிர்த்து இது பண்ண பார்க்குறியா? ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. ஆண்டவர் எப்படி இந்த உன்ன வந்து தோற்கடிக்க பண்ண போகிறார் அப்படின்னு நான் வந்து உட்கார்ந்து பார்க்க போறேன். ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது" அப்படின்னு ஆண்டவரை நீங்கள் இன்னும் நம்புவதற்கு ஏதுவாய் அந்த சூழ்நிலை மாறும். ஆண்டவர் நான் சொன்ன மாரி புதிய காரியத்தை செய்கிறவரா இருக்கிறார். ஸோ புதுசா இதுவரைக்கும் இல்லாத விதத்தில ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில தன்னை வெளிப்படுத்துவார். அவரை இன்னும் அறிந்து கொள்வதற்கு அந்த எதிர்ப்பு வந்து ஒரு சந்தர்ப்பமாய் உங்களுக்கு மாறிரும். ஸோ அததான் நீங்க வந்து அத நீங்க ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்க அப்படி பார்க்கணும். அதுதான் என்னுடைய விருப்பமா இருக்குது. ஸோ கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு அந்த வெளிப்பாடை தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே, அப்பா தகப்பனே யாரெல்லாம் ஆண்டவரே புதிதாக ஒரு புதிதாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு அவர்கள் தொடங்கி இருக்கலாம். ஆனால் அதற்கு உடனே எதிர்ப்பு எல்லா சைட்ல இருந்தும் எதிர்ப்பா இருக்கலாம். எதிர்பார்க்காத விதத்தில் எதிர்ப்பு வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நீர் அவர்களுக்கு அதை வெளிப்படுத்தி காட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஏன் அந்த எதிர்ப்பு வருகிறது? அங்க இருக்கிற இருளின் காரியங்கள் தங்களுடைய இடத்தை டிஃபெண்ட் பண்ண வேண்டும் என்று, தங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு போர் ஆயுதங்களாய் மனிதர்கள் மூலமாய் அந்த எதிர்ப்பை கொண்டு வருகிறதா என்ன என்பதை கர்த்தர் நீர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி தர முடியாது ஜெபிக்கிறோம். ஆனால் இதை குறித்து நாங்கள் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் உலகத்தில் இருக்கும் அவனை விட எங்களில் இருக்கிற எங்களுடைய தேவன் நீர் பெரியவர் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறந்து விடாதபடி கர்த்தர் நீர் காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் ஆண்டவரே அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் நீர் அவர்களுக்கு விலக்கி கொடுத்து நீர் அவர்களை இந்த காரியத்தை விளங்க செய்து பெரிய வெற்றிகளை யெகோவா நிசியா இருந்து அவருடைய வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நீர் காண செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய அற்புதத்தின் கரத்திற்குள் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறந்துடாதீங்க, எனி டைம் என்கரேஜ்மெண்ட் சீரீஸ்ல இந்த மாதிரியான சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை சொல்லப்பட்ட தலைப்புகளிலே என்னுடைய செய்திகள் இருக்கும். விருப்பமாக இருந்தால் அதை நீங்கள் கேட்டு பயனடையுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆமென், ஆமென்.